ரவுண்ட் மினி ஷாட் கன் வச்சு நம்ம விளையாட போறோம். இந்த கண்ணு பேர் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவன மண்டையில அடிக்கலாம் ட்ரை பண்ணுவேன், சுத்தமா ஏமே போல. இந்த ஒருத்தன் படிச்சுனே வந்தான், அவனையும் பின்னாடி ஒரு டேமேஜ் கொடுத்து விட்டேன். இப்பதான் அவன் வாண்டடா வந்து அடி வாங்குவான் பாருங்க. இப்போ அவன் வெளியே போயிட்டு அவன் ஓடி வருவான், மண்டையில சிலையை. அதுக்கு முன்னாடி இந்த கண்ணு பேர் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க ஒருத்தன் பிஸ்டலால அடிச்சுட்டே இருப்பான், இவனையும் மண்டையில அடிச்சு தட்டி உட்கார வச்சிட்டோம். இவன் டவுன் அடிச்சு உட்கார வச்சோன்னே எனிமதி என் டீம்ல டவுன் அடிச்சு உட்கார வச்சிருவான். என் டீமால் 3 பேரும் டவுனு. இப்ப பாருங்க நான் எப்படி அடிக்கிற மட்டும் பாருங்க. நானே வெயிட் பண்ணி ஆரம்பிச்சிடும், வெயிட் பண்ணிட்டு பொறுமையா போயிட்டு அவன் அடிச்சலான்னு வெயிட் பண்ணுவேன். இங்க அதே மாதிரி என் டீமால் கில் எடுக்க பார்ப்போம், அவனையும் மண்டையில போட்டு முடிச்சு விட்டுருவோம் கைஸ். வேற மாதிரி 3 கில் முடிச்சிட்டு என்னடா ஏசி வெடிக்காதுன்னு பாக்குறீங்க. இன்னொருத்த எங்க போனான்னு தெரியல, அதனால தான் ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க கைஸ்.